ஸோ ஹலோ கைஸ், இந்த வீடியோ இல்லாமல் த ஹீரோ ஆஃப் த மரைன்ஸ், அதாவது நம்ம மங்கி டி கார்ப் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ மங்கி டி கார்ப் பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸுமே இந்த வீடியோவில் என்னால் முடிஞ்ச அளவு கொடுக்குறேன். ஸோ ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா, மங்கி டி கார்ப் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே ஃபேமஸான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஆள். அவர் தான் பார்த்திங்கன்னா மரைனோட வைஸ் அட்மிரல். அதுவும் இல்லாமல் மங்கி டி டிராகன், அதாவது நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம் அவரை பற்றி. ஸோ அவரோட அப்பாவும் இவர் தான், நம்ம லூஃபியோட தாத்தாவும் இவர் தான், நம்ம ஏஸோட அடாப்டிவ் தாத்தாவும் இவர் தான். ஸோ அவர் தான் ஏஸ் எடுத்து வளர்த்துருப்பார். நம்ம ராஜர் இறக்கும் போது ஏஸை வந்து இவர் கையில் தான் கொடுத்துருப்பாரு. ஸோ இவர் கையில் வந்து நிறையவுமே ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்துச்சு. அதாவது நம்ம ஏஸை வந்து வளர்த்து எடுக்கணும், அப்புறம் லூஃபியையும் வளர்த்து எடுக்கணும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயம் இருந்துச்சு. அது இல்லாமல் கார்ப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு ரோலை ப்ளே பண்ணுவார். இந்த ஒன் பீஸ் ஃபுல் ஹோல் ஸ்டோரியிலையுமே இவர் ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ணுவார். யார் கூடனா நம்ம காங் கூட, சென்கோக்கு கூட, ஷீக்கி கூட, சில்வர் ஸ்ரீலே இருக்கார்ல, ஸோ அவர் கூட, அப்புறம் அவங்க சூரு, அப்புறம் ஒயிட் பியர்டு, அதுக்கப்புறம் நம்ம கோல்டி ராஜர். ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவர் கூட சேர்ந்து ஒர்க் பண்ண கேரக்டர்ஸ். ஸோ ஃபஸ்ட்டு இவருக்கு எப்படி இந்த ஹீரோ ஆஃப் த மரைன்ஸ்னு பேர் வந்துச்சுன்னா, ஸோ நம்ம ஆல்ரெடி நம்ம ராக்ஸோட வீடியோ போட்டுருங்களா, ஸோ அதை பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துடுங்க. ஸோ அந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காட் வேலையில் ஒரு ஃபைட் நடக்கும்ல ராக்ஸ் பைரட்ஸ் கூட. ஸோ அந்த ஃபைட்டில் தான் ராஜரும் கார்ப்பும் ஒன்று சேருவாங்க. ஸோ அப்போ டெம்பரரி அலைஸ் தான் அது. ஸோ அப்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கார்ப்பும் அவரும் சேர்ந்து தோக்கடிப்பாங்களே ஸோ ராக்ஸை. ஸோ அதனால தான் அவருக்கு வந்து ஹீரோ ஆஃப் த மரைனுன்ற ஒரு பேரே வந்திருக்கும். அப்புறம் நம்ம ராஜருக்கு கிங் ஆஃப் த பைரட்ஸ்னு பேர் வந்திருக்கும். ஸோ அதுவும் இல்லாமல் இவரோட கெரியரில் வந்து பார்த்திங்கன்னா இவர் நிறையவுமே பயங்கரமான சம்பவங்களை பண்ணியிருக்காரு. துணை சம்பவங்களும் பண்ணியிருக்காரு. அதுவும் இல்லாமல் நம்ம கூசானோட ஃபார்மர் மென்டாரையும் இவர் தான். அதாவது முன்னாடி இருந்த மென்டார் கூசானோட மென்டாரையும் இவர் தான். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கார்ப் எப்போ இன்ட்ரடியூஸ் ஆகுறாருன்னா, நம்ம கோபி இருக்காங்கள்ல, கோபியோட கவர் பேஜில் தான் வந்து கார்ப் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ நம்ம கோபியும் இடியட்ஸ் அண்ட் ஹெல்மிப்போ, ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் இவர் தான் வந்து சார்ஜ் எடுத்துப்பார், காப்பாற்றுறதுக்கான சார்ஜ். ஸோ அவர் அதில் தான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு வார் நடக்கும்ல ஏஸோட எக்ஸிக்யூஷனுக்கு. ஸோ அப்போ தான் பார்த்திங்கன்னா நம்ம கார்ப்போட ஒரு பெரிய ஒரு லைஃப்லேயே ஒரு பயங்கரமான விஷயம் நடந்துச்சு. ஸோ அதுவும் இல்லாமல் இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெரைன் இன்ஸ்ட்ரக்டர். ஸோ மெரைன்ஸ்க்கெலாம் வந்து இவர் தான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாரு. ஸோ இப்போ நம்ம கார்ப்போட பர்சனாலிட்டி பற்றி பார்க்கலாம். ஸோ கார்ப் வந்து ஒரு பயங்கரமான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கேரக்டர். ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேரிங்கான மேன் கூட. ஸோ ஒரு பவர்ஃபுல்லான கேரக்டர்னால் ஒரு மாதிரி ஆணவத்தோடு சுற்றுவாங்கன்ற மாதிரி தான் கேள்விப்படுவோம். ஸோ ஆனால் இவர் வந்து போத் இந்த ரெண்டுமே, இவர் வந்து ரொம்ப கேரும் எடுப்பார், ரொம்ப ஸ்ட்ரிக்டாகவும் இருப்பார். ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து ரெண்டு ஃபேமிலிக்குமே, அதாவது அவரோட கிரிமினல் ஃபேமிலிக்கும் சரி, அந்த மெரைன் ஹெட் குவார்ட்டர்ஸ், ஸோ அதுவும் அவரோட ஃபேமிலி மாதிரி தானே. ஸோ அவர் ரொம்ப வருஷமாக வேலை செய்கிறார்ல, கிட்டத்தட்ட ஒரு 56 வருஷமாக அந்த மரைனில் வேலை செய்கிறாரு. ஸோ இந்த ரெண்டு இடத்துலையுமே இவர் வந்து ரொம்ப லாயலாக இருக்காங்க. ஸோ லாயலாக இருக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ இது ரெண்டு இடத்துலையும் லாயலாக இருக்கிறது ரொம்ப பயங்கரமாக ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு இடத்துலையுமே ரொம்ப இதுவாக இருந்திருக்காரு. ஆஸ் அ வைஸ் அட்மிரலாகவும் அவரோட வேலையை கரெக்டாக செஞ்சுருக்காரு, கிராண்ட் ஃபாதராகவும் அவரோட வேலையை கரெக்டாக செஞ்சுருக்காரு. அவர் வந்து பார்த்திங்கன்னா அவர்கிட்ட ஒரு மைனஸ் என்னன்னா, அவர் வந்து எப்போயுமே பேசிகிட்டு இருக்கும்போது தூங்கிடுவார், இல்லைனா கான்வர்சேஷன் ஏதாவது போயின்னு இருந்துச்சுன்னா அப்போயும் ஒரு மாதிரி அப்படியே டயர்டாக படுத்துடுவார். ஸோ இதே தான் நம்ம லூஃபி பையனும் அப்பப்போ பண்ணுவோன்னு நினைக்கிறேன். ஸோ இது நம்ம அந்த பிளட் மூலிமா எல்லாருக்கும் ஒரே கேரக்டர் தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஹெரிடிட்டி, ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் இது. ஸோ நம்ம கார்ப்புக்கு வந்து நம்ம லூஃபி பண்ணுற எல்லா அந்த அலுமுங்களும் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதே மாதிரி தான் நம்ம கார்ப் வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்ம செலஸ்டியல் ட்ராகன்ஸ் இருக்காங்களே, ஸோ அவங்கள பார்த்தாலே அவருக்கு சுத்தமாக பிடிக்காது. ஸ்டார்டிங்கில் வந்து கார்ப் வந்து அந்த பதவிக்கு ஒத்துக்க மாட்டார், ப்ரமோஷனுக்காக ஒத்துக்க மாட்டார். எனக்கு அந்த வைஸ் அட்மிரல் பொசிஷனே தேவையில்லை, ஏன்னா அவங்களுக்கு கீழே வேலை செய்யணும், என்னால் செய்ய முடியாது. ஸோ அந்த மாதிரி தான் இருப்பார். ஸோ கார்ப்புக்கு வந்து யாரு கீழேயும் இருக்க ரொம்ப பிடிக்காது. ஸோ அதுவும் இல்லாமல் அந்த செலஸ்டியல் ட்ராகன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ஒரு குப்பை தொட்டி மாதிரி அப்படின்னு அவரே சொல்லிருப்பார். அதுவும் இல்லாமல் கார்ப் வந்து ஒரு விஷயத்த நம்புறாரு. என்ன விஷயம்னா, இந்த சில்ட்ரன்ஸை வந்து ஹார்ஷான கண்டிஷன், அதாவது இந்த சின்ன பசங்களை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்தக்கூடாது. ஸோ அப்படி கொடுமைப்படுத்தினீங்கன்னா அது உங்களுக்கு தான் டேஞ்சர். ஏன்னா அந்த பையன் வந்து திருப்பி ரொம்ப ஸ்ட்ராங்கராக வந்து உங்களுக்கு ஏதாவது பயங்கரமான பெரிய இது வைப்பான். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம கார்ப் வந்து எப்பயுமே சொல்லுவார். அதே மாதிரி தான் நம்ம ஏஸோட எக்ஸிக்யூஷன் அப்போது கார்ப்புனால சுத்தமாக அவர் செம்ம கானில் இருப்பார். ஸோ நம்ம அக்கைனுவை போடுறதுக்கே அவர் கிளம்பிடுவார். ஸோ அப்போ தான் நம்ம சென்கோக்கு வந்து அவரை பிடிச்சி அப்படியே அவர் தலையை வந்து கீழே தேய்ப்பார்ல.
ஸோ அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்டாக இருக்கும். ஏன்னா கார்ப்பே வந்து சொல்லுவார், என்னை புடி இல்லைனா அவன் செத்துருவான் அப்படின்னு சொல்லுவார். ஸோ அதுவும் இல்லாமல் அவனுக்கும் தெரியும் கார்ப் வந்து நினச்சா என்ன வேணா பண்ணுவார். ஸோ அதனால எல்லாருமே பயத்தில் இருப்பாங்க. அதுவும் இல்லாமல் ஸ்டார்டிங் சீனில் பார்த்தீங்கன்னா லூஃபியை வந்து 2 எம்பரர்ஸுமே ரொம்பவுமே டார்கெட் வச்சுனே இருப்பாங்க. ஸோ ஆனால் கார்ப் வந்து அவ்வளோ கான்சன்ட்ரேஷன் பண்ணல. ஆனால் அவர் எல்லா விஷயமே தெரிஞ்சு வச்சுருப்பார், எப்போ என்ன பண்ணணும்னு அவருக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி தான் இதில் நிறைய விஷயங்கள் அவர் பண்ணுவார். ஸோ நம்ம கார்ப்புக்கு வந்து 2 விஷயம் ரொம்பவுமே அவர் எப்பயுமே பண்ண மாட்டார். ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் நான் சொன்னேன்ல, அந்த வைஸ் அட்மிரல் பொசிஷன், அவர் வேறு வழி இல்லாமல் தான் அந்த பொசிஷன் பக்கம் வருவார். ஸோ இந்த செலஸ்டியல் ட்ராகன் கீழே வேலை செய்கிறதே வேஸ்ட்டு, நான் சொன்னால் ஆல்ரெடி அவங்களாம் கூப்பு தொட்டின்னு. ஸோ அந்த மாதிரி ஒரு ரீசனு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா, அதுவும் இல்லாமல் நம்ம லூஃபி முன்னாடி வந்து ட்ராகன் வந்து நம்ம கார்ப் வந்து ட்ராகனோட பேர் வந்து அதிகமாக யூஸ் பண்ண மாட்டார். எப்பயாச்சும் இருந்துட்டு தான் அவர் அறியாமலே யூஸ் பண்ணியிருப்பார். ஸோ இந்த பேரை வந்து அவர் மறைக்கணும் தான் ட்ரை பண்ணுவார். ஆனால் அவரையும் தாண்டி அது வெளில வந்துடும். ஸோ நான் ஆல்ரெடி சொன்னல இந்த பிளட் ரிலேட்டிவிட்டி. ஸோ அதே மாதிரி நம்ம கார்ப்பும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லூஃபி மாதிரி தான். ஆனால் கார்ப்போட ஃபுட் ஸ்டைல் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அவர் வந்து டோனட்ஸ் அதிகமாக சாப்பிடுவாராம், ரைஸ் கிராக்கர்ஸ், அப்புறம் மீட். ஸோ இந்த விஷயத்தெல்லாம் பயங்கரமாக சாப்பிடுவாராம். நம்ம லூஃபி அந்த லெக் பீஸ் சாப்பிடுவாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி. அதுவும் இல்லாமல் இவரோட ரிலேஷன்ஷிப்ஸ் பற்றி பார்க்கலாம். ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்ம மரைன்ஸ் இருக்காங்களே, ஸோ அவங்களுக்கு ரொம்ப அதிகமாக ஒரு லாயல்ட்டியோடு இருக்க ஒரு பர்சன்னா நம்ம கார்ப் தான். ஸோ நம்ம கார்ப்போட இதுபடி பார்த்தீங்கன்னா ட்ராகனையும் மரைனில் தான் சேர்க்கணுன்னு பார்த்தாரு. ஆனால் சேர்க்க முடியல. ட்ராகன் வந்து ப்ரொட்டாகனிஸ்ட் ஆகிட்டார். ஸோ அதே மாதிரி அவரோட பேரனையாச்சும் சரியாக நம்ம மரைனில் சேர்க்கலான்னு பார்த்தா பேரன் பைரட் ஆகிட்டார். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அவரோட பையன் வந்து ப்ரொட்டாகனிஸ்ட்டு, இவர் வந்து ஆன்டகனிஸ்ட்டு, அவரோட பேரன் வந்து பைரட்டு. ஸோ இந்த மாதிரி அவங்க லைஃப் ஸ்டைலே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த டி கிளானோட சர்க்கிளே ரொம்பவுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் நம்ம கார்ப் வந்து லூஃபி பைரட் ஆனதில் சந்தோஷம் தான் போடுவார். ஆனால் மரைன் இந்த கூட இவ்வளோ சந்தோஷப்பட்டுருப்பாரான்னு தெரில, இதில் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவார். அப்புறம் இவர் தான் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்கஸ்ட் மரைன் எவர். இது வரைக்கும் இருந்த மரைன்ஸ்லேயே இவர் தான் ஸ்ட்ராங்கஸ்டான ஒரு ஆள். ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் கைஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரைப் தான் பார்த்தீங்கன்னா எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ போகிறதுக்கான மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ பாய் கைஸ்.